2015 மிகப்பெரிய வெள்ளம் சென்னையில வந்துச்சு. அப்ப இருந்த முதலமைச்சரோட செயல்பாடு எப்படி இருந்துச்சு? 2015 ஒரு மிகப்பெரிய வெள்ளம் சென்னைக்கு வந்தப்போ அப்போ இருந்த முதலமைச்சர் மக்கள் பணியில ஈடுபடல அப்படிங்கிற விமர்சனம் ஒரு மிகப்பெரிய அளவுல உண்டாச்சு. வெள்ளம் சென்னையை மூழ்கி இருந்த நேரத்துல கூட முதலமைச்சர் வெளியே தலை காட்டல. 5 நாளுக்கு அப்புறம் ஒரு வேனை புடிச்சு அதுல பிரச்சாரத்துக்கு வர மாதிரி முதலமைச்சர் பார்வையிட்டு அப்படியே போயிட்டாங்க. ஆனா அன்னைக்கு வெள்ளத்துல தத்தளிச்ச மக்களுக்கான உதவிகளோ நிவாரண பணிகளோ எதுவுமே போய் சேரல. அன்னைக்கும் இன்றைய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தான் களத்துல இறங்கி வேலை பார்த்தாரு. ஆமாங்க, அன்னைக்கும் தற்போதைய முதலமைச்சர் திரு மு.க.ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவரா இருந்தப்போ மக்களோட மக்களா நின்று களத்துல செயல்பட்டார். அடுத்ததா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கஜா புயல் தான் ஒரு மிகப்பெரிய சேதத்தை உண்டாக்குச்சு. டெல்டா மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 12 மாவட்டங்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாச்சு. ஆயிரக்கணக்கான கால்நடைகள் உயிரிழந்துச்சு. பலாயிரம் பேரோட வாழ்வாதாரமே கேள்விக்குறியா இருந்தப்ப கூட அப்ப இருந்த முதலமைச்சர் அந்த மாவட்டத்தோட மண்ல கால் கூட பதிக்காம ஹெலிகாப்டர்ல பறந்துகிட்டே கடமையை முடிச்சிட்டு போயிட்டாரு அப்படிங்கிறது மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. ஆனா அன்னைக்கும் தற்போதைய முதலமைச்சர் திரு மு.க.ஸ்டாலின் முதல் ஆளா போய் மீட்பு பணிகளையும் நிவாரண பணிகளையும் செஞ்சதோட இல்லாம தொண்டர்களையும் இந்த நடவடிக்கைகளை பின்பற்ற சொல்லி இதற்கெல்லாம் முன்னுதாரணமா திகழ்ந்தாரு. இப்பவும் தமிழ்நாட்டுல இந்த அதிக கனமழையினால வந்த வெள்ள பாதிப்புகள்ல நம்ம தற்போதைய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினோட செயல்பாடுகள் தமிழக மக்கள்னாலையும் ஊடகங்கள்னாலையும் பெரிய அளவுல பேசப்பட்டு 2015 அப்போ ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல இந்த அளவுக்கு ஆக்டிவா இல்லைன்னு நினைக்கிறேன். 2015க்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன ஒரு சேஞ்சுனா, இப்போ வந்துருக்க முதல்வர் பார்த்தீங்கன்னா இறங்கி ஃபீல்டு ஃபுல்லாக இறங்கி பார்க்குறாரு. ஒரு சிஎம்மாக மட்டும் இல்லாமல் பொதுமக்களாக இறங்கி அவர் வேலை செய்கிறாரு. சாப்பாடு எடுத்து போடுறாங்க காலையில் மதியம். ஸ்டாலின் வந்ததுல இந்த 5 நாளுமே அவர் மக்களோட தான் இருக்காரு. இப்போ மக்களோட தான் இருக்காரு. அந்த சீர் செய்யறதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒருவேளை இன்னும் 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஆட்சிக்கு வந்திருந்தா இந்நேரம் எல்லாமே